எப்பயும் நம்ம கம்மியா தான் தருவோம். இந்த 36,000 ரூபாய் தரலாம். இல்ல இங்க மலைக்கு வந்தாவே இப்படிதான் போல இருக்கு. லாரி கிட்டு 2 பீஸ் இருக்கு. ஆமா சிக்கு ரெண்டுமே சொயின்சன் தான். பீஸ் வந்து 11 ரூபாய் தரலாம். எப்பயும் நம்ம கம்மியா தான் தருவோம். இந்த வாட்டி கொஞ்சம் லாரி டிமாண்ட்ன்றதால தான் 11 இல்லனா 10-500 தான் தருவோம். மீதி அமேசான் கிரே எல்லாம் காலையிலேயே போயிடுச்சு. நெக்ஸ்ட் வீக் ஆமா எடுத்துட்டு வந்து ஷாப்புக்கு தான் போய் ஒரு ப்ரீடிங் பேர் ஒன்னு இருக்கு லாரியில. அது பாத்தீங்கன்னா ஃபுல்லி டேம்டு வேற ரெட் காலரு. இது சிக்ஸும் இருக்கு நம்ம கிட்ட. பாத்தீங்கன்னா 36,000 ரூபாய் தரலாம். கலரேஷன் பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும். நீங்க நல்லா அது டிஃபரெண்ட் பார்க்கலாம். நீங்க மத்த லாரிக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணீங்கன்னா இதுல வச்சு பாருங்க. நம்ம மேல கொடை போட்டு இருக்கிறதால அந்த மாதிரி இருக்கு. கலர் பயங்கரமா இருக்கும்.